ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இல்லா ஃப்ளாக். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் டிஷ் என்ன அப்படிங்கிறத விட ரொம்ப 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 முக்கியமான டிஷ்ஷுன்னு தான் சொல்லலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூதுவளை நெய் பற்றி தான். இப்போ இதுதான் தூதுவளை. இதை தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ நான் 1/4 கிலோ பட்டர் எடுத்துருக்குறேன். அந்த பட்டரோடு நீங்கள் இதை அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 4 ஹவர்ஸ் ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க. பட்டரை நம்ம எப்பொழுதுமே ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்போம். அதனால் பட்டரை எடுத்ததுமே அப்படியே நம்ம கடாயில் போட்டுறக்கூடாது. எந்த கடாயில் நம்ம நெய் காய்ச்ச போகிறோமோ அந்த கடாயிலே எடுத்து அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேறு பாத்திரத்தில் ஒட்டிட்டு அது வேஸ்ட்டாக போகும் பட்டரு. இப்போ இந்த கடாயில் தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னு தெரிஞ்சால் அந்த கடாயில் அந்த பட்டரை ஆல்ரெடி வெளியில் எடுத்து வச்சுருங்க. இந்த பதத்தில் இருக்கணும் பட்டரை. நம்ம அமுக்குனா கை வெளில போகிற மாதிரி. அப்போது இந்த அரைச்சி வச்ச விழுதையும் நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 ஹவர்ஸ் ரெஸ்ட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் அதை நம்ம டேரெக்டாக அடுப்பில் வச்சு அப்படியே காய்ச்சி எடுக்கிறது தான் வேலை. இதில் பார்த்திங்கன்னா இப்போ வின்டர் சீசன், நமக்கு குழந்தைங்களுக்கெலாம் அந்த பனி காற்று ஆகாமல் நிறையா சளி பிடிக்கிற ப்ராப்ளம், நமக்குமே வெளியில் போகிற வரப்போ நமக்கும் சளி பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி டைமுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் தூதுவளையை சாப்பிட்றதுக்கு கசக்கும், அதில் முள் இருக்கும், அப்படி இப்படின்னு நிறையா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதெல்லாம் பற்றி ஒன்றும் நீங்கள் யோசிக்க வேணாம். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் எந்த ஒரு ஸ்மெல்லும் இருக்காது, உங்களுக்கு அது கசப்பு தன்மையும் இருக்காது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே தூதுவளையை வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. இது ரொம்பவே ஈஸியாகவும் கிடைக்கிது. முன்னாடியெல்லாம் இதை தேடி அலையணும். இப்போ மார்க்கெட்டில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ எல்லாமே ரேராக இருந்துச்சோ இப்போ எல்லாமே ஈஸியாக கிடைக்கிது உங்களுக்கு. ஜஸ்ட் ஒரு 10 ரூபா இல்லை ஒரு 20 ரூபா நீங்கள் செலவு பண்ணால் போதும். அதுக்கு எல்லாம் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கிது. இதை தேடி போகணும், கஷ்டப்பட்டு விற்கணுங்கிற அவசியம்லாம் உங்களுக்கு இல்லை. நாட்டு மருந்து விற்கிற இடத்துல போய் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இந்த ஆவரம்பூ இந்த மாதிரி மூலிகை ஐட்டம்லாம் விற்பாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு தூதுவளையும் விற்பாங்க. அதை வாங்கிட்டு சில இடத்துல பறித்து அவங்களே கிள்ளி இலையோடு மட்டும் வச்சுருக்காங்க. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி அதை மட்டும் வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்துட்டு பட்டர் மட்டும் ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கோங்க. 1/4 கிலோ 250 கிடைக்கிது. நீங்கள் அதை வாங்கிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான விஷயம் இது உங்களுக்கு. இப்போ நான் ஆல்ரெடி பெரட்டி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது 4 ஹவர்ஸ் முடிஞ்சிருச்சு. இது அப்படியே டேரெக்டாக அப்படியே அடுப்பில் வச்சுருவோம். வச்சதுமே இந்த மாதிரி மெல்ட் ஆகி வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி மெல்ட் ஆகி வரும்போது நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இதுக்கு நெய் பதம் எப்படி வருங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது குழந்தைங்களுக்கு இந்த நெய்யை காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தோசையில் ஊற்றி கொடுக்கலாம், சப்பாத்தியில் ஊற்றி கொடுக்கலாம், சோத்தில் ஊற்றி கொடுக்கலாம், சாம்பார் சாதமாக அதில் கூட கொஞ்சம் ஊற்றி நீங்கள் பிரட்டி கொடுக்கலாம். அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இது உள்ளே போகும். இதை ஒரு மருந்தாக நீங்கள் கொடுக்காம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே கொடுத்துடலாம். டேஸ்ட்டாக சாப்பிட்ருவாங்க. இதை டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் உள்ளே சேர்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு சளி ப்ராப்ளம் கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும். எதுவுமே எடுத்ததுமே சரியாகணும்னு நினைக்காதீங்க. சளி பிடிச்சிருக்கு, ஒரு டேப்லெட்டோ இல்லை ஒரு மருந்தோ குடித்தோம் டக்குன்னு களி சரியாயிடணும் நமக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. சளி பிடிக்கிறதா இருந்தாலும் ஜுரம் வர்றதா இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக தான் ஆகணும். அது சரியாகணும். நம்ம அது வந்த உடனே போய் நம்ம மெடிஷன்ஸ் எடுத்துக்கிறனால அது அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு திருப்பி கண்டினியூ ஆகுது. நம்ம ஃபுல்லாகவே அதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வைத்தியம் இது தான். நம்ம இந்த மாதிரி துளசி, வெத்தலை, இந்த மாதிரி நிறைய மூலிகை ஐட்டம் இருக்குது சளிக்குன்னு சொல்லிட்டு, அதில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதோட சேர்த்து இதையும் ட்ரை பண்ணுங்கள். இந்த நெய்யை நீங்கள் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைங்களுக்கு சளி ப்ராப்ளம் கண்ட்ரோல் ஆகி அது ஃபுல்லாக ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் திரும்பி வராமல் உங்களுக்கு பார்த்துக்கும். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, இது உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லான விஷயந்தான். நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தூதுவளை நெய்ங்கிறது புதுசாக ஒன்றும் போடலை. ஆல்ரெடி நிறைய பேர் நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் யாருக்குமே ரீச் ஆக மாட்டேங்குது. ரீச் ஆக மாட்டேங்குதுங்கிறத விட யாருமே அதை ஸ்டெப் எடுக்கிறது இல்லை. மெயின் அதுதான். இதை போய் யார் செய்கிறா அப்படின்னு. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது உங்களுக்கு. பட்டரு ஆல்ரெடி கடையில் கிடைக்கிது, தூதுவளையும் வெளியில் கிடைக்கிது. இது ரெண்டையுமே வாங்கிட்டு ஈஸியாக செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு லைஃப் லாங் சளியிலேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கணும்னா அதுக்கு ஒரே மெடிசன் தூதுவளை தாங்க. எவ்வளோ தான் நீங்கள் துளசி, வெத்தலை என்ன சேர்த்தாலும் தூதுவளைக்கு அடிச்சுக்க வேறு எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நீங்கள் தூதுவளையை ட்ரை பண்ணும்போது தான் அது க்யூரே ஆகும். ஆனால் அது யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இந்த மாதிரி ரொம்ப நேரம் ஆகும் இதை காய்ச்சறதுக்கு. இந்த பாருங்கள், இதான் பதம்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி நல்லா நுரை கட்டி வரும். அந்த நுரையெல்லாம் அடங்கணும். அடங்கினதுக்கப்புறம் ரிட்டன் திருப்பி உள்ளே அமுங்கிட்டு திருப்பி கிண்டி விடும்போது நீங்கள் திருப்பி அந்த நுரை வந்துகிட்டே இருக்கும்.
அந்த ஸ்டேஜையும் காமிக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் உள்ள அந்த நுரை. இதில் வந்து என்ன பண்ணோம், அப்படியே லைட்டாக திரிஞ்சு கீழே போய் அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தூதுவளை அதெல்லாம் கீழே உட்காரும். அதுக்கப்புறம் இந்த பட்டரில் உள்ள அந்த இதெல்லாம் பட்டர் நம்ம நெய் காய்ச்சும் போது பட்டரில் வரும் பார்த்திங்களா ஒரு மாதிரி, அது அப்படியே ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த இலைகள் எல்லாம் உள்ளே போய் அமுங்கிட்டு இந்த மாதிரி ஆகிடும். இப்போ இது கொஞ்சம் லைட்டாக தெளிந்த மாதிரி வரும். ஆனாலும் அதை நல்லா அடியோடு கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா திருப்பி மேலே பொங்கி பொங்கி வரும். அந்த நுரையெல்லாம் நல்லா ஃபைனலாக ஸ்டாப் ஆகிற வரைக்கும் நம்ம இதை ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். ஆனால் சிம்மில் வச்சு தான் ட்ரை பண்ணணும். நீங்கள் அவசரப்பட்டு எனக்கு உடனே ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமே அது தீஞ்சு அதோட ஸ்மெல் வேறு மாதிரி மாறிடும். அந்த நெய்யோட டேஸ்ட்டும் மாறிடும். அதனால் எதையுமே செய்யணுன்னா கொஞ்சம் பொறுமையாகவே செய்யுங்க. ஏன்னா முயற்சி திருவினையாக்குங்கிற மாதிரி நம்ம எவ்வளோ முயற்சி போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும். இந்த ஒன்ஸ் நீங்கள் காய்ச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இது எவ்வளோ நாளைக்கு வேணாலும் வரும். நீங்கள் கெட்டு போகாமல் கண்டிப்பாக வச்சுக்கலாம். ஆனால் கைப்படாமல் வச்சுங்க. இன்னொன்று பிளாஸ்டிக் பாட்டிலில் யூஸ் பண்ணாதீங்க. கண்ணாடி பாட்டிலு, கண்ணாடி குடுவை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இதில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா வீணாக போகாமல் இருக்கும். அப்படி கண்ணாடி பாட்டில்ஸ் எதுவும் இல்லைன்னா சில்வரில் வச்சுக்கோங்க. சில்வரில் வச்சுக்கும் போது உங்களுக்கு தேவையானது கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஒரு இதில் வச்சுக்கோங்க. மீதியை காற்றுப்படாமல் கைப்படாமல் டைட் பண்ணி மூடி வச்சுக்கோங்க. ஏன்னா அடியில் ஒரு மாதிரி உட்கார ஆரம்பிச்சிடும், ஃபங்கல் ஏற்பட ஆரம்பிக்கும் கைப்பட்டா காற்றுப்பட்டா. அதனால தான் பாட்டிலில் இருந்தால் அவ்வளோ சீக்கிரம் வீணாக போகாது. இது நான் சொன்ன மாதிரி இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் முடிஞ்சிருச்சு. இப்போ லைட்டாக தான் இந்த நுரை இருக்குது. இப்போ நீங்கள் நல்லா அடியிலேருந்து கிண்டி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா நிறைய நுரை பொங்கி பொங்கி வர ஆரம்பிக்கும். அதுதான் செகண்ட் ஸ்டேஜ் நுரை. ஃபஸ்ட்டு நுரை வந்து ஒரு மாதிரி திக்காக பால் மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் மாறி வரும். இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் தெளியும் பார்த்திங்களா, அப்போ தான் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு மேலே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா தீஞ்சு போயிடும். அப்புறம் அடியில் உள்ள அந்த இது பார்த்திங்கன்னா இது மேலே அப்படியே பொறியாக கிளம்பி வரும். நம்ம அந்த தூதுவளை அரைச்சது கீழே உட்காந்துச்சு பார்த்திங்களா, அது நம்ம கிண்டி விட அது பச்சையெல்லாம் மேலே கிளம்பி அப்படியே வரும். வந்ததுக்கப்புறம் இந்த நுரை மறுபடியும் வருது பாருங்கள், நல்லா பச்சையாக. இது பூரா திருப்பி ட்ரை ஆகணும்னா முருகணும். அந்த முருகி அந்த நல்லா திருப்பி எல்லாம் மறுபடியும் கீழே போனதுக்கப்புறம் நெய் அப்படி தள்ளி விட்டிங்கன்னா தெளியும். இப்போனா இன்னும் தெளியலை. இப்போ இன்னும் அந்த நுரை வருது அப்படின்னா அதில் இன்னும் பச்சைத்தன்மை இருக்குதுன்னு அர்த்தம். அந்த பச்சைத்தன்மை இருக்கிற வரைக்கும் அந்த நுரை வரும். அந்த பச்சைத்தன்மை போயிடுச்சு, ட்ரை ஆகிடுச்சு, அதாவது முருவிடுச்சு, ஃப்ரை ஆகிடுச்சு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அது கீழே போயிடும் நல்லா. அப்போ அந்த நுரையெல்லாம் இருக்காது. லைட்டாக அப்படி தள்ளினீங்கன்னா அழகாக தெளியும். அப்படியே அந்த நெய் தெரியும் தண்ணியாக என்ன மாதிரி. அப்போ அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ நல்ல ஒரு ஸ்மெல்லும் வரும், நெய்யோட ஸ்மெல்லு. இதில் நம்ம தூதுவளை சேர்த்துருக்கிறதே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. அவங்க ஒரு தோசை சாப்பிட்றவங்க 2 தோசை விரும்பியே சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு சட்னியோ சாம்பாரோ தொட்டுக்கிற எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஒரு தோசையை ஊற்றி அது மேலே அந்த நெய்யை மட்டும் ஊற்றி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்களேன், அப்படியே முறைன்னு சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நீங்களே சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே நிறையா சாப்பிட்ணுன்னு தோணும். அதுக்குன்னு நிறையா ஊற்றி நிறையா தோசையெல்லாம் சாப்பிடாதீங்க. இதுவும் ஒரு மருந்து தான். அதனால் மருந்து நெய்யாக இருந்தாலும் சரி, ஆயிலாக இருந்தாலும் சரி, ஒரு அளவு தான் நம்ம உடம்புல எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் இதுவும். இப்போ ஒரு தோசை 2 தோசை போதும், அதோட லிமிட் 4 5 அப்படிலாம் சாப்பிடாதீங்க. அப்படி சாப்பிட்றா இருந்தால் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க, சட்னி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது டெய்லி இந்த மெடிசன் நம்ம உடம்புக்குள்ளே போகணும், நமக்கு வந்து தொடர்ந்து சளி பிடிக்காமல் இருக்கணும், நம்ம நல்லபடியாக நார்மலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது. டெய்லி குழந்தைங்களுக்கு ஒன்ஸ் சேர்த்துக்கிறதுக்காக தான். அதனால் மருந்தாக யூஸ் பண்ணுங்கள். ஆசைப்பட்டு அதிகமாகவும் யூஸ் பண்ணிடுறாங்க. நான் சொன்ன மாதிரி நல்லா அந்த இலை பூரா மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இது வந்து செகண்ட் ஸ்டேஜ் நுரை. ஃபஸ்ட்டு காமிச்சது பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சேன்னு இருக்கும். அதில் வந்து இலை தெரியாது. அதில் அந்த பட்டரோட இது தான் தெரியும். பட்டரோட இது அடங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ வந்து இலைய ஸ்டார்டிங் ஆகிடுச்சு. இப்போ இந்த இலையோட நுரை அடங்குனா நெய் ரெடியாக போகுதுன்னு அர்த்தம். இதுதான் ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் காய்ச்சி பார்த்தீங்கனாலே அடுத்தடுத்து உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், யாரும் விட்டுறாதீங்க. நம்ம பாரம்பரியத்தை மறந்தனால தான் இவ்வளோ இவ்வளோ நோய், இவ்வளோ ப்ராப்ளம்ஸை சந்திக்கிறோம். அதனால் இதுலேருந்துலாம் நம்ம விடுபடணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மூலிகை மருத்துவத்தை நம்ம எடுத்துக்குவோம். நம்ம ஊரில் தான் இதெல்லாம் மதிக்க மாட்டேங்கிறோம். இதுக்கு மேலை நாடுகள்லாம் பார்த்திங்கனாக்கா அவ்வளோ இது காசு கொடுத்து வாங்கி அவ்வளோ அதில் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணணுமோ பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நமக்கு கால் மிதிப்படுற மாதிரி கிடைக்கிது அவ்வளோ மூலிகைகள். ரோட்டு ஓரத்தில் காடுகளில் எல்லாத்துலேயும் கிடைக்கிது. நம்ம அதை வந்து பொருட்படுத்துறதில்ல. இங்கேருந்து போய் தான் அங்கேருந்து நமக்கு மெடிசன் ஆகி வருது. ஆனால் அதை மட்டும் ஈஸியாக வாங்கி போட்டுக்கிறோம். எதையுமே உடனே சரியாக போகணுன்னு நினைக்கக்கூடாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் கிடைக்கும்.
இப்போ உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸே புதுசாக வாங்குறீங்க, வாங்கினதுமே அதை யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணாமல் தூக்கி மடித்து வச்சுட்டு அப்படியே புதுசாகவே இருக்கணும்னு நினச்சா அது எப்படி இருக்கும்? அப்படியே தான் இருக்கும். காலம்புற அதை யூஸ் பண்ணவே முடியாது. அதை ஒன்ஸ் யூஸ் பண்ணோம், அது கொஞ்சம் அழுக்காகணும். அழுக்காகிருச்சு அப்படின்னு தூக்கி போட்டுருவோமா? போட மாட்டோம். அதை கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து துவைச்சி காய போட்டு மடித்து திருப்பி ரீயூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி தான் லைஃப்பும். இப்போ இதுக்கு நீங்கள் அலுப்புப்பட்டுட்டு இதை செய்யாமல் ஈஸியாக கடையில் கிடக்கிற மருந்தை வாங்கி நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா அது உங்களுக்கு தான் விளைவு. இது விளைவு கிடையாது. உங்களுக்கு இது பாதுகாப்பு தான். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு இதை யூஸ் பண்ணி நல்லபடியாக ஹெல்த்தியாக சந்தோஷமாக இருங்க. நான் சொன்ன செகண்ட் ஸ்டேஜ் வருது பாருங்கள். இந்த மாதிரி அடியிலேருந்து கிண்ட ஆரம்பிச்சிங்கன்னா மேலே மிதந்த அந்த இலையெல்லாம் திருப்பி உள்ளே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அந்த சட்டியில் பிடிச்ச மாதிரி நிற்கும். அதை நல்லா கிண்டி கிண்டி விட இந்த மாதிரி நல்லா நுர பொங்கிடு. இது செகண்ட் ஸ்டேஜ் நுர. இது நல்லா பொங்கி வரும். இந்த மாதிரி பொங்கி வரும்போது கொஞ்சம் கவனமாக இருந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த நுரையெல்லாம் அடங்கி உங்களுக்கு நெய் பதம் கரெக்டாக வந்துடும். இப்போ கரண்டியால் நடுவில் அப்படி தள்ளி தள்ளி பார்த்தீங்கன்னா அந்த நெய் நல்லா தெளிஞ்சு உங்களுக்கு நல்லா க்ரீன் கலரில் கிடைக்கும். அப்போ அதுதான் அதோட ஃபைனல் ஸ்டேஜ். அப்போ அடுப்பை அடைக்கிடுங்க. அடைக்கிட்டு இதை நல்லா ஆற விட்டு வடிகட்டி எடுத்துக்க வேண்டியதான். வடிகட்டினதுக்கு அப்புறமும் நம்ம அந்த சக்கை இருக்குது பார்த்திங்களா, அதை வேஸ்ட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா நீங்கள் தோசை ஊற்றுறோம் பார்த்திங்களா, அந்த தோசை ஊற்றும் போது ஏன்னா இதில் அவ்வளோ நெய் இருக்குது, அதை அப்படியே வேஸ்ட் பண்ணிட வேணாம். அந்த தோசை மேலே அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை நீங்கள் அப்படியுமே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இது கூட நீங்கள் மேலே அந்த இட்லி பொடி இந்த மாதிரி யூஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம். நான் இதுக்கு ஒயிட் எள்ளு யூஸ் பண்ணேன். இது ஃபஸ்ட்டு மேலே இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இது ஃபஸ்ட்டு இதை அப்படியே ரோல் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. நம்மளுமே சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போதே இதை ஸ்ப்ரெட் பண்ணுறதை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி கொடுங்க. ஏன்னா அதோட அந்த டேஸ்ட் அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் லைட்டாக கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க கண்டிப்பாக. இந்த மாதிரி ஒயிட் எள் யூஸ் பண்ணி நீங்கள் சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இது ஒரு புதுவிதமான டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா சாப்பிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், வேஸ்ட்டு பண்ணாமல். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட்ஸ் அனுப்புங்க. மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் சொல்கிற மெசேஜ்லாம் உங்களுக்கு தெரியாமே போயிடும். அந்த கண்டிஷன் என்ன, அது எப்படி இருக்கணும், எப்படி ஸ்டோர் பண்ணணும் என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாமே போயிடும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோஸை. இந்த காய்ச்சின நெய்யை பாதி எடுத்து இந்த மாதிரி ஆயில் கண்டெய்னரில் வச்சுக்கோங்க. இதை தோசைக்கு அப்ளை பண்ண வச்சுக்கோங்க. மீதி பாதியை தனியாக வேறு பாட்டிலில் நல்லா டைட்டாக போட்டு மூடி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் சாதத்துக்கு யூஸ் பண்ண வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரொம்ப பர்ஃபெக்டாக வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இதை நீங்கள் தோசையில் ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கமெண்ட்ஸை எங்களுக்கு அனுப்புங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.